ஒரு பிசினஸ் மேனா இருக்கிறதுக்கான சில கேரக்டர்ஸ் இருக்கு. அந்த கேரக்டரைசேஷன் யார்கிட்ட இருக்கோ அவன் தான் பிசினஸ்ல தொடர்ந்தே இருக்க முடியும். வாழ்க்கையில ஏற்ற இறக்கங்களை 6 வருஷத்துக்கு ஒரு தடவை 10 வருஷத்துக்கு பாக்குறப்ப தாங்கிக்க மாட்டேங்கிற மாசம்பளத்துக்காரன். धंधे का नियम है ना, धंधा तुमको पहले टेस्ट करेगा, धंधा तुमको पहले 3 महीने 6 महीने टेस्ट करेगा, तुम्हारा जिगरा कितना है वो टेस्ट करेगा. बट अगर तुमने अगर धंधे का टेस्ट अगर पास कर लिया तो फिर तुम्हारे पास लॉयल कस्टमर की लाइन लग जाएगी. கேரி ஆட்டிட்யூட், அவ்வளவுதான் நான் சொல்றேன். இப்படிப்பட்ட ஆளு உண்மையிலே அப்ப எப்படி பேசணும்? இப்படிப்பட்ட ஆளு அப்படியே பேசுவான்? அப்படிதான்டா இருக்கும்.